பிலாடி கருப்பரை போற்றி, பிலாடி கருப்பரை போற்றி, பிலாடி கருப்பரை போற்றி, பிலாவடி கருப்பரை போற்றி, பிலாடி கருப்பரை போற்றி. ஓம் சுந்தர மகாலிங்கமே போற்றி, சுந்தர மகாலிங்கமே போற்றி. ஓம் சுந்தர மகாலிங்கமே போற்றி, ஓம் சுந்தர மகாலிங்கமே போற்றி, சுந்தர மகாலிங்கமே போற்றி. ஓம் நாகம்மா போற்றி, ஓம் நாகம்மா போற்றி, ஓம் நாகம்மா போற்றி, ஓம் நாகம்மா போற்றி, ஓம் நாகம்மா போற்றி. ஓம் ஓதிமலை முருகனை போற்றி, ஓம் ஓதிமலை முருகனை போற்றி, ஓம் ஓதிமலை முருகனை போற்றி, ஓம் ஓதிமலை முருகனை போற்றி. ஓம் ஓம் பாம்பாட்டி சித்தரை போற்றி, ஓம் பாம்பாட்டி சித்தரை போற்றி, ஓம் பாம்பாட்டி சித்தரை போற்றி, ஓம் பாம்பாட்டி சித்தரை போற்றி. ஓம் பிரத்யங்கரா தேவியை போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியை போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியை போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியை போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. புஷ்பத்தை போடுப்பா. ஓம் ஓதிமலை முருகனை போற்றி, ஓம் ஓதிமலை முருகனை போற்றி, ஓம் ஓதிமலை முருகனை போற்றி. கனி கொடுப்பா. குலதெய்வம் சொல்லுப்பா. செல்லாண்டி அம்மா. இந்த குலதெய்வம் பரிபூர்ணமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறார்கள். கண் திருஷ்டி கடுமையாக உள்ளது, அதை நிவர்த்தி செய்கிறோம். உனக்கு வேண்டிய வரத்தை கேட்டு பெற்றுக்கொள். பாருங்க. கேளுப்பா. எல்லைக்கு வந்திருக்கோம். மிகப்பெரிய பாக்கியம் உனக்கு. நீ செய்த பலன் இன்று அதற்கான தரிசனம். உனக்கு வேண்டிய வரத்தை கேட்டு வாங்கிக்கோ. ஊர் உலகம் நல்லா இருக்கு. சரியாப்பா? நான் நல்லா இருக்கேன், பாப்பா நல்லா இருக்கணும், ஒய்ஃபுக்கு வயிற்று வலி இருக்குது, அது போகணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணணும், நானும் ஒரு சித்தராகணும். அவ்வளோதான் சார். சித்தர் வழியில் போகணும். கடந்த சொல்கிறேன் கேளுப்பா. சொல்லுங்கள் சார். அவங்க பிறந்திருக்கிற குழந்தை தெய்வ குழந்தை. சரியா? அவளுக்கு முக்தி. அதனால் அவளை கண்ணும் கருத்தமாக பார்த்துக்கோ. எங்களுடைய அருள் என்றைக்குமே இருக்கும். சரியா? கொடுத்தது தெய்வ குழந்தை. சரி, அதை பத்திரமா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு. சரி, சரியா? சரி சார். உடல்ல கோளாறு இருக்கு. கண்ணாறு செய்வனை அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
சரியா? சரி. நல்ல மருத்துவர். சரி. முருகர் சக்தி வாய்ந்த ஹோமியோபதி. சரி. அந்த விளையாட்டு கொண்டுட்டு போ. சரி. உங்கள் மனைவி 48 நாளில் சரி பண்ணிக்கலாம். சரி. சரியா? சரி. அது சரியாகக்கூடிய பிரச்சனை. சரி. அது ஒன்றும் கவலை கொடுக்காது. சரி. அது சரி, சீக்கிரமாக சரியாயிடும். சரி. சரியா? சரி. உனது பெற்றோர் சரி. நல்லபடியாக இருப்பாங்க. சரி. காற்று நிற்கிறோம். சரி. உனது தந்தைக்கு மறுபிறவி இருக்கு. சரி. தாய்க்கு மறுபிறவி இருக்கு. சரி. அதனால இனி வரும் காலங்களில் சரி. தெய்வத்துக்கு தொண்டு செய்ய சொல். சரி. அடுத்த பிறவியில் சரி. அவங்க நல்ல இடமா சரி. அவங்கள பிறக்க வைக்கிறோம். சரி. உனக்கு பிறவி இல்லையாப்பா? சரி. சரி. உனது தொண்டு தெய்வ தொண்டு. சரி. நீ உன்னுடைய சிவத்தொண்டை செஞ்சு எங்களுடைய திருவடி வந்து சேரணும். சரி. உனக்கு முக்தி இருக்கு. சரி. சரியா? சரி. சித்தர் வழிபாடுகள் இருக்கு. சரி. உனக்கு சித்தர்கள் பட்டம் கொடுப்போனாங்க. சரி. காலங்கள் கூடி வரும். சரி. காத்து நில். சரி. சரியா? உனது தொண்டும் உனது ஒழுக்கமும் உனது தர்மமும் சரி. உன்னை மேலோங்கி நிறுத்தும். சரி. சரியா? சரி. எந்த ஆசாபாசங்களுக்கும் சரி. கட்டுப்படாது. சரி. சரியா? சரி. நீ கட்டுப்பட்டால் சரி. உனது முக்தி தடைபடும். சரி. சரியா? சரி. சோதனைகள் வரும். சரி. கலங்காத. சரி. நான் கைவிட மாட்டேன். சரி. சரி. சரியா? சரி. என்னோடு நீ புறப்பட்டு வரணும் ஆலயத்துக்கு. சரி. சரி. சரியா? சரி. சரி. உனக்கு சரி. என்னுடைய மனைவியுடைய சரி. அருளும் சரி. சக்தியும் உனக்கு நான் கொடுக்குறேன். சரி. சரியா? சரி. சரி. இந்த 4 பழத்தை சரி. 4 எல்லையிலையும் புதைச்சிடு. சரி. வீட்டை சுற்றி. சரி. சரி. இந்த பழத்தை சரி. நிலவாசப்படியில் சரி. வெள்ளை துணியில் சரி. கட்டி சந்தன குங்குமம் வச்சு சரி. எதிர நிறுத்திடு. சரி. இதை தாண்டி தான் உள்ளே போகணும். சரி. இதை தாண்டி எதுவும் நடக்காது. சரி. சரியா? சரி. உன் குடும்பத்தை நான் காத்து நிற்கிறேன். சரி. உனக்கு எந்த குறையும் வராது. சரி. நான் சொன்னேன். சரி. புறப்படு. உனக்கு என்னுடைய சாம்பை திருநீரை கொடுக்குறேன். சரி. இது யாருக்கும் கொடுக்கக்கூடாது. உன் குடும்பத்தை தவிர. சரி. எவ்வாறு கொடுத்தால் சரி. இது செயல்படாது. சரி. பாவத்தை ஏற்படுத்திடும். சரி. உன் மகள் உங்கள் பெற்றோருக்கு மட்டும்தான் இது பூசணும். சரி. இல்லி சூனி ஏவல் காத்து கருப்பு செய்வினை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து துஷ்ட சக்திகளும் சரி. இதனோடு நாடாது. சரி. சரி. இது பத்திரமா சரி. வச்சுக்கோ. சரி. கவலைப்படாத, நான் இருக்கேன். சரி. சரி. உன் எல்லை காத்து நிற்பேன். சரி. சார். இந்த உலகமே அறியும்படி ஒன்று நான் செய்கிறேன். சரி. சார். வாங்க. ஹாய்ப்பா. கொஞ்ச நேரம் அந்த போல கேட்கு. சரியாப்பா. சூடம் கொடுத்துட்டியா? இந்த பிள்ளைக்கு திருநீர் கொடுப்பா. ஒரு 3 கை கொடு. ಇಲ್ಲ ಬರಂಗ ಕೊಟ್ಟು ಬತ್ತಿ ಕೊಟ್ಟು ಇದಲ್ಲ கனி கொடுத்துருந்தியா? ಇಲ್ಲ ಪರವಾಗಿಲ್ಲ
செந்தில்